Hey guys, welcome to my channel Trend Shoppy 2020. இன்னைக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாக்டவுனில் நம்ம ஃபேஸ் எப்படி ஹெல்த்தியாக வச்சிருக்கிறது, வீட்டில் உள்ள ப்ராடக்ட்ஸை வச்சு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். 5 ஸ்டெப்ஸில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து தயிர் எடுத்திருக்கேன். தயிரை வந்து ஒரு கிளென்சிங்காக யூஸ் பண்ணுங்கள். தயிர் என்ன பண்ணுன்னா உங்கள் ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கும். உங்கள் கண்ணுக்கீழே கருவளையம் இருந்தால் அதை ரெடியூஸ் பண்ணும். சன்பர்னை ரெடியூஸ் பண்ணும். செகண்ட் ஸ்டெப்பு ஸ்க்ரப்பிங்க்கு நான் வந்து காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சுகர், அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ காஃபி பவுடர்ஸ் மெயினாக என்ன பண்ணுன்னா உங்கள் ஃபோர்ஸை வந்து அன்லாக் பண்ணும். உங்கள் ஸ்கின்னை வந்து ஸ்மூத் அண்ட் ஷைனியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேவையான விடத்தை எடுத்து உங்கள் ஸ்கின்னை நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோனிங். நான் டோனிங்க்கு வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டிலே பண்ண ரோஸ் வாட்டர் தான் இது. ஸோ ஃபோர்த்து வந்து மாஸ்கிங்க்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா கடலை மாவு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டர்மரிக் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் தேவையான ரோஸ் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கடலை மாவில் என்னென்னா மெயினாக வந்து டேனை ரிமூவ் பண்ணும், டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஃபேர்னஸை கொடுக்கும். ரோஸ் வாட்டர் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும் உங்கள் ஃபேஸு. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்க்கு எவ்வளோ தேவையோ அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5th ஸ்டெப்பு சீரம்க்கு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆல்ஃப் குட்னஸோட 24 கேரட் ஆர்கன் ஆயில் எடுத்திருக்கேன். அது 5 ட்ராப் விட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மாய்ஸ்சரைஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது இல்லைன்னா வெறும் கோகோனட் ஆயிலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வைக்கிறேன். என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.